கவிதை பூவும் நாகமும். இந்த கவிதை நான் எழுதினது 1968 நகுலன் எடிட் பண்ணி குருஷேத்ரா என்ற ஒரு தொகுப்பு நூல், இலக்கிய தொகுப்பு நூல் வெளியிட்டோம். ஆமாம், அதில் வெளியிடுவதற்காக நான் எழுதின கவிதை பூவும் நாகமும். அதன் பிறகு 1975 சிசு செல்லப்பாவின் எழுத்து பிரசுரமாக வெளியான என்னுடைய நீலபத்மநாபன் கவிதைகள் என்ற தொகுப்பிலும் இந்த கவிதை சேர்க்கப்பட்டிருந்தது. இப்போது அந்த கவிதையை தான் நான் இங்கு வாசிக்கின்றேன். ரொம்ப சிறிதல்ல, ஆனால் சரணாகாதி மாதிரி அவ்வளோ பெரிய கவிதையும் அல்ல. இனி கவிதையை வாசிக்கின்றேன். கவிதையின் தலைப்பு பூவும் நாகமும். பூ பூக்க, நாகம் நக்க, மகரந்த பை வெடித்து விம்ம, நவரத்தின கவசம் உடைந்து சிதற, மகரந்த நவரத்தின சங்கமம் மகா சங்கமம். நானிலமெங்கனும் புது பூக்கள் பூத்தன, நவநாகங்கள் நெளிந்தன. புது பூக்களில் புது நாகங்கள் புகுந்து விளையாட, நவநாகங்களை நவப்பூக்கள் நாடி கழிக்க, மீண்டும் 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 மகரந்த நவரத்தின சங்கமங்கள் மகா சங்கமங்கள். கோடி கோடி பூக்களாய் நாகங்களாய் குவலயம் நிறைந்து வழிய, நிற்க மண்ணின்றி நிமிர விண்ணின்றி உண்ண உணவின்றி கோரமாய் தவிக்க, பூத்த பூவை நாகன் நக்கினாலும் மகரந்தப்பை வெடித்து விம்மினாலும், நவரத்தின கலசம் உடைந்து சிதறினாலும், மகரந்த நவரத்தின சங்கமங்கள் நிகழாமல் தடுக்க, பூத்த பூக்களும் முதிர்ந்த நாகங்களும் ஒன்று கூடி தீவிரமாய் ராப்பகலாய் மூளையை உடைக்க, ஆயிரம் ஆயிரம் வழிகள் முறைகள் பிரச்சாரங்கள். எனினும் பூக்களும் நாகங்களும் பகலிரவு பேதமின்றி புற்றீசல் போல் புவியெல்லாம் முடிவின்றி மும்மரமாய் உருவாக்கி பெருகுவதை கண்டு மூர்ச்சையானாள் பூமி தேவி.